தேவன் நம்மோடு பேச நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலிருந்து சில காரியங்களை பார்க்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் 1வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நான் கேபார் நதி அண்டையிலே சிறைப்பட்டவர் மத்தியில் இருக்கும்போது நான் தேவ தரிசனங்களை கண்டேன் என்பதாக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆவி வந்து இவரை எடுத்துக்கொண்டு போனதாக அவர் சொல்லுகிறார். தேவனுடைய ஆவியானவர் வந்து இவரை எடுத்துக்கொண்டு போய் தரிசனங்களை காண்பித்தார். அவர் சிறைப்பட்ட நடுவில் இருக்கும்போது, ஜனங்கள் மத்தியில் இருக்கும்போது தான் தரிசனங்களை காண்கிறார். மற்றபடி தேவன் தன்னோடு பேச வேண்டும் என்று சொல்லி கதவு அடைத்து கொண்டு மணிக்கணக்காக தேவ சமூகத்தில் உட்கார்ந்தோ அதுக்கு பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டோ என்னோட பேசும் ஆண்டவரேன்னு சொல்லி கண்களை மூடி அவர் காத்திருக்கல. அப்படி காத்திருக்கிற எல்லாரோடும் கத்தர் பேசுவதும் இல்லை பாருங்க. கத்தர் தன்னோடு பேச ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். அவனுக்கு அதுக்கேற்ற பரிசுத்தம் வேணும், தேவனோட ஐக்கியம் வேணும், தேவ ஜனங்களை குறித்த ஒரு கவலையும் பாரமும், அழிந்து போகிற ஆத்மக்களை குறித்த கவலையும் பாரம் இருக்கணும். அப்படிப்பட்ட மனுஷனோட தான் கத்தர் பேச முடியும். எல்லாரோடும் கத்தர் பேசுவதில்லை. நம்ம நினைப்பது போல் இன்னைக்கு காத்திருந்தா கத்தர் பேசுவார் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு தவறான காரியம். காத்திருக்கிறது தப்பு இல்லை. ஜெபத்தோடும் பரிசுத்தத்தோடும் காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருந்தா நிச்சயமாக கத்தர் பேசுவார். அல்லாமல் கதவு அடைத்து கொண்டு நான் 1 மணி நேரம் ஜெபித்துட்டு ஆண்டவரே, 1 மணி நேரம் பேசிட்டு ஆண்டவரே, இனி நான் கண்களை மூடிக்கொள்கிறேன், நான் உங்களுடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன், நான் ஒன்றும் பேசுவதில்லை, நீர் பேசுவதற்காக காத்திருக்கிறேன்னு சொன்னால் கத்தர் நிச்சயமாக பேச மாட்டார். கத்தருக்கு தேவைப்படும் போது அவர் பேச முடியும். நம்மகிட்ட ஏதாவது சொல்ல வேண்டிய காரியம் இருந்தால் பேசுவார். அல்லது இந்த மனுஷன் தேவனோட ஐக்கியம் உள்ளவனாக இடைவிடாமல் பேசுகிறவனாக இருந்தாலும் கத்தர் பேசக்கூடும். ஒரு மனுஷன் தேவனோடு பேசும்போது தான் கத்தர் பேசக்கூடும். ஒரு மனுஷனுக்குள்ளாய் பரிசுத்தம் இருக்கும்போது தான் கத்தர் பேசக்கூடும். மற்றபடி காத்திருப்பதுனால நான் காத்திருக்கிறேன் பேசிதான் தீர வேண்டும் சொல்வதனால அப்படி கத்தர் யாரோடும் பேச முடியாது பாருங்க. சவுல் பாருங்க, தேவன் தன்னோடு பேச வேண்டும் என்று சொல்லி சவுல் ராஜா எவ்வளோ பிரயாசப்பட்டார். கத்தர் அவருக்கு தீர்க்கதரிசனம் மூலமாகவோ ஊரிம்னாலோ தும்மிம்னாலோ எந்த ஒரு காரியத்தினாலும் கத்தர் அவருக்கு பதில் கொடுக்கவே இல்லை பாருங்க. ஒரு மனுஷனை கத்தர் நேசித்தால் மாத்திரமே பேச முடியும். ஒரு மனுஷன்கிட்ட கத்தர் விரும்புகிற காரியம் இருந்தால் மாத்திரமே கத்தர் பேச முடியும். அவன் எங்கே இருந்தாலும் கத்தர் பேசுவார். அப்படியே பாருங்க, எசேக்கியேல் தீர்க்கதரிசி சிறைப்பட்டவர் மத்தியில் இருக்கும்போது தரிசனங்களை காண்கிறார். அதே இது 8வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது, நான் என் வீட்டில் இருக்கும்போது யூதரின் மூப்பர்கள் என்னை சுற்றிலும் இருக்கும்போது நான் தரிசனங்களை கண்டேன். ஆவி வந்து என்னை எடுத்துக்கொண்டு போய் தரிசனங்களை காண்பித்தது என்பதாக. பாருங்க, அத்தனை ஜனங்கள் சூழ இருந்தாலும், அத்தனை மனுஷர் சூழ இருந்தாலும் அவர் அங்கேயும் தரிசனங்களை காண்கிறார். அதற்கு என்ன காரணம்னா, அந்த மனுஷனுக்குள்ளாய் இருந்த ஆத்தும பாரம், பரிசுத்தம், இது எல்லாம் தான் தேவனுடைய கரத்தை இறங்கி வந்து அவரை எடுத்துக்கொண்டு போய் தரிசனங்களை காண்பிக்க வைத்தது. ஆகவே கர்த்தர் நம்மோடு பேச நினைச்சா நம்மளை அவர் எடுத்துக்கொண்டு போய் எங்கே இருந்தாலும் எடுத்துகிட்டு போய் தரிசனத்தை காமிப்பார். அதே இடத்துல இருக்கிற இடத்துலையே கூட நம்மளை சுற்றி என்ன நடந்தாலும் நம்ம அதை மறக்கத்தக்கதாகவும் நமக்கு தரிசனங்களை காண்பிப்பார். இங்கே என்ன நடக்குங்கிறத நம்ம மறந்துடுவோம், ஆனால் நம்ம வேறு ஒரு காரியத்தை பார்த்து கொண்டிருப்போம். இப்படி தான் தேவன் நம்மோடு பேசுவாரே அல்லாமல் அவர் பேசணும்னு நினச்சா அது தகுதியான மனுஷராக நம்ம இருந்தால் எங்கே இருந்தாலும் நம்மோடு பேசுவார். மற்றபடி நாமளா தேவன் நம்மோடு பேசி தான் தீரணும்னு சொல்லி பிடிவாதமாக காத்திருப்பதனால தேவனுடைய சத்தம் வெளிப்படும் என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. தகுதி இல்லாத ஒருவரிடமும் தேவன் பேசுவதில்லை. ஆகவே தகுதியாக நடந்து கொள்கிற மனுஷன்ட்ட கர்த்தாவே என்னோட பேசுன்னு சொல்லாத மனுஷனோட கூட கர்த்தர் பேசுவார். சாமுவேலோடு கர்த்தர் பேசினார் பாருங்க. சாமுவேல் ஒருபோதும் தேவன் என்னோட பேசுன்னு அவர் சொல்லலை. பேசுவது தேவன் என்று கூட சாமுவேலுக்கு தெரியலை. இப்படி தான் கர்த்தரை சத்தம் வெளிப்படும். ஆகவே தகுதியாக நடந்து கொண்டால், ஆத்ம பாரத்தோடு நம்ம ஜெபித்தால் நிச்சயமாக நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போதே கர்த்தர் நமக்கு தரிசனங்களை காண்பிப்பார். நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போதே கர்த்தர் நம்மோடு பேசுவார். இதுதான் கர்த்தரை சத்தம் இப்படி தான் வெளிப்படுமே அல்லாமல் இன்னைக்கு ஒரு சில பிரபலமான ஊழியக்காரங்க சொல்கிறாங்க என்பதற்காக நான் கண்களை மூடி மணிக்கணக்காக காத்திருக்கிறேன். அவர் பேசினாலும் சரி பேசாட்டாலும் சரி, நான் தேவ சமூகத்தில் தூங்கிட்டாலும் பரவாயில்ல, நான் 10 நாள் 15 நாள் காத்திருந்தா காலம் ஃபுல்லாக காத்திருந்தா கூட தேவ சத்தம் வெளிப்படாது. தகுதிப்படாவிட்டால் தேவ சத்தம் வெளிப்படாது. தகுதி இருந்தோமானால் நம்ம எங்கே இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு பேசுவார்.